Nityananda, Shri Advaita Gadadhara, Srivasadi Gaura Bhakta Vrinda, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 2 கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு 6:15 இருந்து நம்மளுடைய கிளாஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி பிரபுஜி, தெரியுதுங்களா? युक्तन्नेवं सतात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामधिगच्छति. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஜெவன் கிரேசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். சோ யோகிகள் எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம இங்க பாக்குறோம். அவங்களுடைய உடல், மனம், தன்னுடைய செயல்கள் எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்டு அவங்க ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதோட இந்த பௌதிகமான வாழ்க்கையை கலைந்து இறைவன் திருநாட்டை அடைகின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம். யோகம் பயில்வதன் இறுதி குறிக்கோள் இங்கு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. யோகம் என்பது பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு செயலும் யோகம் பாக்குறோம். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியையும் அடைவதற்காக அல்ல. அது பௌதிகமானதாக இருக்கக்கூடாது, ஆன்மீகமயமானதாக இருக்குது அப்படின்னு பாக்குறோம். ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கே ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புபவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் பௌதீக வாழ்வை களைவது என்றால் சூன்யத்தில் நுழைவது என்று கூறுவதும் கற்பனையே. இறைவனின் படைப்பினுள் சூன்யம் என்பதே கிடையாது, இல்லாத அப்படின்ற ஒரு நிலையே கிடையாது. எல்லா இடத்திலையும் பகவான் வியாபித்திருக்கின்றார். உண்மை என்னவெனில் பௌதீக வாழ்வை களைவதன் மூலம் ஒருவன் ஆன்மீக வானில் இறைவனின் உலகை அடைகின்றான். இறைவனின் உலகம் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ மின்சாரத்திற்கோ அவசியம் இல்லாத இடம் என்பது பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பகவானுடைய அந்த லோகம் சுயமாக பிரகாசிக்க கூடியது. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவையாக இருக்கின்றன. இறைவனின் ராஜ்யம் எல்லா இடங்களிலும் உள்ள போதிலும் ஆன்மீக உலகம் அதனை சார்ந்த கிரகங்களும் பரந்தாமா என்று அழைக்கப்படுகின்றன, உன்னதமான தலங்கள். இறைவனோட ராஜ்யம் எல்லா இடத்துலயுமே அவரோட சிருஷ்டிதான்னாலும் அந்த ஆன்மீக உலகம் பரமம், பகவான் வசிக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஸ்தலம். பகவான் கிருஷ்ணர் இங்கே தன்னை பற்றி தானே தெளிவாக மச்சித்த மத்பர மத்ஸ்தானம் கூறியுள்ளார். அவ்வாறே அவரை அறியும் பக்குவப்பட்ட பூரண யோகி இறுதியில் கோலோக விருந்தாவனம் அடைகின்றான். இது பிரம்ம சம்ஹிதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கோலோக ஏவ நிவசத் யகிலாத்ம பூத. இறைவன் எப்போதும் கோலோகம் எனப்படும் தனது உலகில் வசித்தாலும் தனது உயர்ந்த ஆன்மீக சக்தியின் மூலம் அவரே எங்கும் நிறைந்திருக்கும் பிரம்மனாகவும் இதயத்தினுள் உள்ள பரமாத்மாவாகவும் விளங்குகிறார். கிருஷ்ணரையும் அவரது சுய விரிவான விஷ்ணுவையும் பூரணமாக அறியாமல் ஆன்மீகவானை அடைவதோ இறைவனின் நித்திய உலகினுள் அதாவது கோலோக விருந்தாவனத்தில் நுழைவதோ எவருக்கும் இயலாததாகும். பகவானை புரிஞ்சுக்காம அவருடைய நித்தியமான லோகத்துல நுழைவது கடினமான ஒன்று. எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது, அப்ப அவரை புரிந்து கொண்டு அவருடைய உணர்வில் செயல்படுறது, எது உடல், மனம் மற்றும் நாம் செய்யக்கூடிய செயல்களை பௌதிகமாக இல்லாம பகவானுக்காக செய்யணும். எப்போது கிருஷ்ண லீலைகளில் ஆழ்ந்துள்ளதால் சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ, அவனே பக்குவமான யோகி ஆவான். வேதங்களிலும் ஸ்வேதாஸ்வத்திர உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாம் எதையே கற்கின்றோம்? தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் மட்டுமே பிறப்பு இறப்பு எனும் பாதையினை கடக்க முடியும்.
வேறு விதமாக கூறினால் யோகத்தின் பக்குவ நிலை என்பது ஜட வாழ்விலிருந்து முழு விடுதலை அடைவதே அன்றி அறியாத மக்களை முட்டாளாக்குவதற்கான உடற்பயிற்சி வித்தைகளோ மாய தந்திரங்களோ அல்ல. இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் நம்ம அந்த உடல் சார்ந்த பயிற்சிகளை தான் யோகம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் தவறான ஒன்று. எந்த ஒரு கலை பகவானை பற்றி புரிந்துக்கிறதுக்கு நமக்கு உதவுகின்றதோ அதுதான் யோக பயிற்சின்னு பாக்குறோம். 16வது ஸ்லோகம். नात्यश्नदस्तु योगोऽस्ति न सकान्दमनश्नतः न चादिस्वप्नशीलस्य जाग्रतो नैव सार्जुना. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. நம்முடைய உணவு, உண்றது, உறக்கம், அடுத்து நம்ம பார்க்க போறோம் நம்மளுடைய கேளிக்கை, செல்வம் ஈட்டுவதற்கான முயற்சி எல்லாமே அளவுல இருக்கணும். உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கு யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. இப்ப நமக்கு நிறைய இந்த நோய்கள் வருவதற்கான காரணம் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். ஸோ அந்த உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னாக்கா இந்த பௌதிகமான வாழ்க்கையும் கூட நல்லா இருக்கும். அதிகமாக உண்பது என்றால் ஆத்மாவையும் உடலையும் சேர்த்து வைக்க எவ்வளவு தேவையோ அதற்கு மேல் உண்பதாகும். தேவையான அளவு மட்டும் உண்ணணும். அதுக்கு அதிகமா உண்றதுதான் அதிகமான உண்ணுதல். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பால் போன்றவை தேவையான அளவில் கிடைப்பதால் மிருகங்கள் உண்ண வேண்டிய அவசியம் என்ன? மனிதனுக்கு கிடையாது. சோ பகவத்கீதையின்படி இத்தகைய எளிய உணவு சத்துவ குணமாக கருதப்படுகின்றது. மாமிச உணவு தமோகுணத்தில் உள்ளவர்களுக்கானது. எனவே மாமிச உணவு, மது அருந்துதல், புகைப்பிடித்தல், பகவானுக்கு படைக்காத உணவுகளை உண்ணுதல் போன்றவற்றில் ஈடுபடுவோர் கலங்கமான பொருட்களையே உண்பதால் பாவ விளைவுகளால் துன்பப்படுவார்கள். புஞ்சதே தே துவகம் பாப்பா ஏ பச்சனத் யாத்ம காரணாத். எவனொருவன் புலனின்பத்திற்காக உண்கின்றானோ, தனக்காக சமைக்கின்றானோ, தனது உணவை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கவில்லையோ, அத்தகையோன் பாவத்தையே உண்கின்றான். பாவத்தை உண்பவனும் தனக்காக ஒதுக்கப்பட்டதை விட அதிகமாக உண்பவனும் யோகத்தை பக்குவமாக செய்ய முடியாது. யோகக்கலை கற்கணும் அப்படின்னாக்க உண்ணுதலும் உறக்கமும் சரியாக இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம் இந்த ஸ்லோகத்துல. கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவை மட்டுமே உண்பது மிகச் சிறந்ததாகும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் கிருஷ்ணருக்கு முதலில் அர்ப்பணிக்கப்படாத எதையும் உண்பதில்லை. எனவே கிருஷ்ண உணர்வினன் மட்டுமே யோக பயிற்சியில் பக்குவத்தை அடைய முடியும். தானே சொந்தமாக ஏற்படுத்திய விரதங்களை மேற்கொண்டு செயற்கையான முறையில் உணவை துறப்பவன் யோகியாக முடியாது. கிருஷ்ண உணர்வினன் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள விரதங்களை மேற்கொள்கின்றான். அவன் தேவைக்கு அதிகமாக விரதம் இருப்பதோ உண்பதோ கிடையாது என்பதால் யோக பயிற்சிக்கு தகுதி வாய்ந்தவன் ஆவான். அளவுக்கு அதிகமாக உண்பவன் உறங்கும் போது அதிகமான கனவுகளை காண்பான். இதனால் அவன் அளவுக்கு அதிகமாக உறங்க நேரிடுகின்றது. அதிகமான உணவு, அதிகமான கனவு, தூக்கம், திருப்பி பௌதீகமான பந்தம். தினசரி 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்கக்கூடாது. 24 மணி நேரத்தில் 6 மணி நேரத்திற்கு மேல் உறங்குபவன் நிச்சயமாக தமோகுணத்தில் பாதிக்கப்பட்டுள்ளான். தமோகுணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகையோன் யோகத்தை பயில முடியாது. யாரெல்லாம் இந்த யோகத்திற்கு உண்டான பயிற்சி செய்கின்றார்களோ அவங்களுடைய நிலையை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜானர் வாசிக்கிறீங்களா? இதுல மிக குறைவாக உண்கின்றவனோ அல்ல மிக குறைவாக உறங்குகின்றவனோ போட்டிருக்காங்களா மாதாஜி? அது எதுக்கு அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க? இதுல மிக அதிகமா உங்கிறதுக்கு தெர் இஸ் ரீசன். அதிகமா உண்ணா அதிகமா தூக்கம் வரும்னு சொல்லிட்டு, குறைவா உண்கிறவன் குறைவாக உறங்குகிறவனோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எதுக்கு அந்த வார்த்தை? நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குல்லங்க பிரபு, அல்சர் எல்லாம் அதால நமக்கு ப்ராப்ளம் அதாவது உடல் நோய் வருங்கிறதுக்காண்டி சொல்றாங்களா? ஆமா. அப்ப அதனால நம்மளோட அந்த ஆத்ம ரீதியாக செய்யக்கூடிய அந்த யோக பயிற்சி எல்லாம் தடங்கல் ஆகும் அப்படின்னு. அது போல உறக்கமும் கூட. உறக்கமும் அளவுக்கு கம்மியாக இருந்துச்சுனாக்கா நிறைய மன அழுத்தங்கள் உருவாகும். அதனால நமக்கு பக்தியில ஃபோக்கஸ்டா இருக்க முடியாதுன்றதுனால. அந்த மெசேஜ் ஹிடனா இருக்குன்றீங்க, கரெக்ட்டுங்களா பிரபு? அந்த மெசேஜ் மறைவா இருக்குன்னு சொல்றீங்க, கரெக்ட்டுங்களா? ஆமா ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 17. யுக்தாதாரா விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாபவஸ்த யோகோ பவதி துகாஹ.
துக்கஹா. துக்கஹா சாரி மாதாஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். பொருளுரை: உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் இந்த நான்கும் உடலின் உந்துதல்களாகும். இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதலை பொறுத்தவரை புனிதப்பட்ட உணவினை, பிரசாதத்தினை மட்டும் ஏற்பதற்கு ஒருவன் பழகிவிட்டால் அதனை எளிதாக நெறிப்படுத்தி விடலாம். பகவத்கீதையின் 9.26 பகவான் கிருஷ்ணருக்கு காய்கறிகள், பூக்கள், பழங்கள், தானியங்கள், பால் போன்றவற்றை அர்ப்பணிக்கலாம். இவ்விதமாக மனிதர்களுக்கு தேவையில்லாத உணவை, சத்வகுணத்தில் இல்லாத உணவை தவிர்ப்பது இயற்கையாகவே பழகி விடுகின்றான். உறக்கத்தை பொறுத்தவரை கிருஷ்ண உணர்வன் பக்தி தொண்டில் உள்ள தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கத்தை செலவிடப்படும் சிறிது நேரத்தையும் பெரும் நஷ்டமாக கருதுகின்றான். அவ்வியர்த்த காலத்துவம் தனது வாழ்வின் ஒரு நிமிடத்தை கூட இறைவனின் தொண்டில் ஈடுபடாமல் கழிப்பதே கிருஷ்ண பக்தனால் தாங்க முடியாது. எனவே அவனது தூக்கம் மிகவும் குறைவாக இருக்கும். இவ்விஷயத்தில் அவனுக்கு முன்மாதிரியாக விளங்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சர்வ காலமும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருப்பதால் 2 மணி நேரமே உறங்கினார். அதுவும் சில நேரங்களில் கிடையாது. ஹரிதாஸ் தாக்கூர் தனது ஜபமாலையில் தினமும் 3 லட்சம் திருநாமங்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தையும் கூட ஏற்க மாட்டார். உழைப்பை பொறுத்தவரை கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரின் விருப்பத்துடன் தொடர்பில்லாத எதையும் செய்வதில்லை. இதனால் அவனது உழைப்பு புலனுணர்ச்சியிலிருந்து விடுபட்டு எப்போதும் நெறிப்படுத்தப்பட்டுள்ளது. புலனுணர்ச்சி என்னும் கேள்விக்கே இடமில்லை என்பதால் கிருஷ்ண பக்தனுக்கு பௌதிக ஓய்வு என்பதே கிடையாது. இவ்வாறாக தனது உழைப்பு, பேச்சு, உறக்கம், விழித்துள்ள நிலை மற்றும் எல்லா விதமான உடல் இயக்கங்களையும் நெறிப்படுத்தியுள்ள கிருஷ்ண பக்தனுக்கு எவ்விதமான பௌதிக துன்பமும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க விளக்கிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. சோ நம்ம முன்ன பார்த்தது மாதிரி உண்ணுதல், உறங்குதல் பார்த்தோம். இங்க உழைத்தல், கேளிக்கை, ஈவன் இந்த உடல் சார்ந்த எந்த ஒரு செயல்களுமே வந்து மிதமாக இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். இங்க நமக்கு கொடுத்திருக்க எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பாக்குறோம். நம்மளுடைய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி எப்பவும் பகவானோட தொண்டிலே இருந்தார். அது மட்டுமல்ல, நம்மளுடைய ஹரிதாஸ் தாக்கூர் நாமாச்சாரியர் 3 லட்சம் திருநாமங்களை வந்து உச்சரித்தார் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த இதை முடிக்காம அவங்க பிரசாதம் கூட ஏற்கிறது இல்லை அப்படின்னு எவ்வளவு ஸ்ரத்தையா இருந்திருக்காங்கன்னு பாக்குறோம். அதனால அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தனுக்கு பௌதீக ஓய்வு என்பதே கிடையாது. எப்பவும் பகவானுடைய கைங்கரியத்திலே இருக்காங்க. அதனால தன்னுடைய உழைப்பு, பேச்சு, உறக்கம், விழித்துள்ள நிலை எல்லாத்தையும் பகவானுக்காக செய்யும் போது அது நெறிப்படுத்தப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். 18வது ஸ்லோகம். யதா விநியதம் சித்தமாத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். எப்ப அதுல வந்து அவங்க நிலை பெற்று இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது வந்து பயிற்சி, அது ஒரே நாள்ல வராது. சோ நம்ம மீண்டும் மீண்டும் அதை அவங்க பயில்கின்றார்கள். என்ன அந்த பயிற்சி அப்படின்றத இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல பார்த்தோம். தன்னுடைய உடல், மனம், செயல்கள் எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறது பௌதிகமானது கிடையாது. பகவானுடைய சேவையில முழுமையாக ஈடுபடுத்துறதுதான் வந்து யோக பயிற்சி அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி அவங்க அதுல முழுமையாக ஈடுபடுத்தும் போது அவங்களுடைய மனதின் செயல்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. ஆட்டோமேட்டிக்கா ஜட ஆசைகள் வந்து விடுபட்டு அதுல நிலைத்து இருக்கின்றார்கள். இது வந்து கிருஷ்ண பக்தனுக்கு மிக எளிமையாக இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா அவங்களுடைய எல்லா செயல்கள்லயுமே வந்து பகவான மையப்படுத்தி இருக்கிறதுனால உயர்ந்த யோகிகள் வந்து பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சோ யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட ஆசைகளையும் இச்சைகளையும் துறந்துள்ளான் என்பதன் அடிப்படையில் அவனது செயல்கள் சாதாரண மனிதனின் செயல்களிலிருந்து வேறுபடுகின்றது. எவ்வித ஜட ஆசையும் தன்னை இனிமேல் தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தியுள்ளான். ஸ்ரீமத் பாகவதம் 9வது காண்டம் 4வது அத்தியாயம் 18-20 வரைக்கும் உள்ள பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பக்குவ நிலை கிருஷ்ண பக்தனால் இயற்கையாகவே அடையப்படுகின்றது. இதுக்கு முந்தின கிளாஸ்லயும் நம்ம பார்த்தோம். யோகிகள் வந்து இதற்காக தனியா அவங்க பயிற்சி பண்ணணும், அஷ்டாங்க யோகத்துக்காக. ஆனா கிருஷ்ண பக்தர்கள்
நித்தியமாக பகவானுடைய கைங்கரியத்துல இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அந்த இச்சைகள் எல்லாம் போகும். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா முன்ன நம்ம வேற மாதிரி இருந்திருக்கோம். ஆனா கிருஷ்ண பக்தி வந்ததுக்கு அப்புறம் நிறைய இந்த ஜட ரீதியான ஆசைகள் எல்லாம் நம்மளை விட்டு போறதை நம்ம வந்து உணர முடியும். சவை மன கிருஷ்ண பாதாரவிந்தயோர்வாசம் சிவை குண்ட குணானுவர்ணனே करौ हरे मन्दिरमार्जनादिषु श्रुतिं चागाराच्युत सत्कतोतये मुकुन्दलिङ्गालय दर्शने तृषौ तत्पृत्यगात्रस्पर्शे गसङ्गमं घ्राणं स तत्पादसरजो सौरभे श्रीमत्तुलस्या रशनां तत् अर्पिते पादौ हरे क्षेत्रपदानुसर्पे सर्पणे क्षीरे ऋषिकेश पदाभिवन्दने कामं चाथा चतास्ये न तु காமகாம்யயா யதோத்தம ஸ்லோக ஜனாஸ்ரயரதி. மன்னர் அம்பரீஷ் முதலாவதாக தன் மனதை பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் ஈடுபடுத்தினார். பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக தனது வார்த்தைகளை பகவானின் திவ்ய குணங்களை வர்ணிப்பதிலும், தனது கைகளை பகவானின் ஆலயத்தை துடைப்பதிலும், தனது காதுகளை பகவானின் லீலைகளை கேட்பதிலும், தனது கண்களை பகவானின் திவ்ய ரூபத்தை தரிசிப்பதிலும், தனது உடலை பக்தர்களது உடல்களை தொடுவதிலும், தனது நுகரும் தன்மையினை பகவானுக்கு அர்ப்பணித்த தாமரை மலர்களை நுகர்வதிலும், தனது நாவை பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைப்பதிலும், தனது கால்களை புனித ஸ்தலங்களுக்கும் பகவானது கோயிலுக்கு செல்வதிலும், தனது தலையை பகவானை வணங்குவதிலும், தனது விருப்பங்களை பகவானது விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் ஈடுபடுத்தினார். இவ்வெல்லா திவ்யமான செயல்களும் தூய பக்தனுக்கு உரியவை. நம்ம அந்த நவவித பக்தி பாக்குறோம் இல்லையா? அந்த நவவித பக்தி அனைத்து நவவித பக்தியும் வந்து பகவானுக்கு வந்து இங்க அம்பரீஷ் மகாராஜர் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அந்த வார்த்தை அந்த பேராகிராஃப் படிச்ச உடனே மனசுல ஒரு மாதிரியா இருந்துச்சு. இவ்வளவு தூரம் ஒவ்வொரு உடல்ல இருக்க ஒவ்வொரு பாகங்களையும் அவர் அர்ப்பணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. ஹரிஹரின்னு சொன்னேன் மாதாஜி. தேங்க்யூ. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. உண்மை பிரபு. அவங்க அப்ப எப்படி அந்த உயர்ந்த பக்தர்களுடைய அந்த உயர்ந்த கிருஷ்ணத்துவம் வந்து நமக்கு இங்க புரியுது பாருங்க. நவவித பக்தி மொத்தமா அவர் பண்ணியிருக்காரு. நம்ம அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து பயிற்சி பண்றதுக்கு முயற்சிக்கணும். அருவவாத பாதையை பின்பற்றுவோருக்கு இந்த திவ்யமான நிலையை விளக்குவது கடினமாக இருக்கலாம். உண்மைதான். நம்ம பார்த்தோம் இல்லையா? அருவவாதிகள், பகவானுக்கு உருவமே இல்லைன்னு சொல்றவங்களால இதை புரிஞ்சு கொள்றது மிகவும் கடினமாக இருக்கும். அதனாலதான் அருவவாதிகளை காட்டிலும் பக்தர்கள் வந்து உயர்ந்தவர்கள். ஏன்னா பகவானுடைய திருப்பாதம் முதல் திருவடி முதல் திருமுடி வரைக்கும் நம்ம வந்து அவரை ஒரு பாகமா நம்ம வந்து அவர் பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுறோம். சோ அதனால அருவவாதிகளுக்கு வந்து இது உணர்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்நிலை கிருஷ்ண பக்தனுக்கு மிகவும் எளிதாக நடைமுறைக்கு உதவுவதாகவும் உள்ளது என்பதை அம்பரீஷ் மன்னரை பற்றி மேலே குறிப்பிட்ட விளக்கத்திலிருந்து தெளிவாகின்றது. ஏன்னா தன்னுடைய கைகள், கால்கள், உடல்கள் மூலமாக மூக்கு நுகர்வது எல்லாத்தையும் வந்து பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தினிருக்கார் இல்லையா? சோ அது வந்து ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு பாக்குறோம். சோ அம்பரீஷ் மன்னரை பற்றி மேலே நிலையான ஸ்மரணத்தின் மூலமும் காதன் மூலமாக பகவானுடைய திருநாமத்தை எப்பொழுதும் உச்சரித்ததை கேட்கறது, அவருடைய லீலை, நாம, குண, ரூபங்களை பற்றி கேட்கிறது, பகவானின் தாமரை திருவடிகளில் மனதை நிலைநிறுத்தாவிடில் இத்தகைய திவ்யமான செயல்களை நடைமுறைப்படுத்த முடியாது. சோ முதல்ல இருக்கிறது வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். சோ பகவானை பத்தி கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ அத கேட்டு அவர் தெளிவடைந்து அவருக்கு தொண்டு பண்றது வந்து ரொம்ப திவ்யமான ஒன்று. அப்படி செய்யும் போது மற்ற செயல்களும் வந்து நமக்கு நிலைப்படுத்தப்படுகின்றது. எனவே பகவானின் பக்தி தொண்டில் செய்யப்படும் இத்தகைய செயல்கள் அர்ச்சனம், எல்லா புலன்களையும் கடவுளின் தொண்டில் ஈடுபடுத்துவது. அம்பரீஷ் மகாராஜர் போல புலன்களுக்கும் மனதிற்கும் செயல்கள் அவசியம். ஏன்னா அமைதியா இருக்காது. மனம் வந்து சஞ்சலமானது. அதோட தன்மையே அதுதான். புலன்களும் அது போல சும்மா இருக்காது. அது ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டு இருக்கோம். நான் அமைதியா இருக்கேன்னு நம்ம சொல்லவே முடியாது. உள்ளுக்குள்ளார நம்ம பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அவரோட திருவுருவத்துல வந்து நம்ம நினைச்சிட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க யோகிகள். சோ மனதும் செயல்களும் புலன்களும் வந்து ஏதாவது ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கும். செயலற்ற நிலை என்றது சாத்தியம் கிடையாது. எனவே சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக துறவு நிலையில் இல்லாதவர்களுக்கு மேற்கூறியபடி மனதையும் புலன்களையும் திவ்யமான முறையில் ஈடுபடுத்துவதே
ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பக்குவமான முறை. மனதையும் புலன்களையும். இதுவே பகவத்கீதையில் யுக்த என்று அழைக்கப்படுகின்றது. சோ ஏன்னா எங்க புலன்கள் இருக்கோ அங்க மனம் தன்னால போயிடும். அப்ப மற்ற செயல்களும் வந்து பாத்தீங்கன்னா பக்குவப்படணும் அப்படின்னாக்க நம்ம கிருஷ்ண பக்தி தொண்டில இருக்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுதுங்க. 19வது ஸ்லோகம். யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மன. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். சோ இப்ப அவர் வந்து அந்த தியானம் அப்படின்ற நிலைக்கு வந்தாச்சு. சோ தனது வந்தனைக்குரிய பகவானை இடையராது தியானித்து திவ்யமான நிலையில் எப்போதும் மூழ்கியுள்ள உண்மையான கிருஷ்ண பக்தன் காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போன்று ஸ்திரமாக இருக்கின்றார். நம்ம அந்த காற்று வீசாத அந்த இடத்துல எப்படி ஒரு தீபம் ஏத்தி வச்சா அது அப்படியே நிலையாக இருக்கோ, அப்ப அவங்க அந்த தியான நிலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதுவும் அவங்கள வந்து சஞ்சலப்படுத்தவே முடியாது. அது போல கிருஷ்ண பக்தனும் வந்து பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த பிரேமத்துல ஸ்திரமாக இருக்காங்கன்னு பாக்குறோம். யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திகம் யுத்தத் புத்திக்ராஹ்யமதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் ஸ்திதச்சலதி தத்வதः யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் தத யஸ்மின் ஸ்திதிதோ ந துக்கேன குருநாபி விசால்யதே. சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்து பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். சமாதி. சோ அந்த நிலையில முழுமையாக ஜட செயல்கள்ல இருந்து விடுபட்டு தூய்மையான மனதுல அந்த ஆத்மா பரமாத்மாவை கண்டு அதில் ஒன்றுடன் கலக்குறாங்க யோகிகள். அதுதான் வந்து உச்சபட்ச நிலை. அந்த அஷ்டாங்க யோகத்தோட உச்ச நிலை வந்து சமாதி. அந்த நிலையில அவங்க வந்து அந்த ஒரு திவ்யமான இன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். அது எப்படிப்பட்டதுன்னா எல்லையற்ற ஒரு ஆனந்தத்தை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். அது வந்து பரம சத்தியம். சோ அப்படி ஒரு நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஜட ரீதியான துன்பங்கள் எல்லாம் ஒரு பெரிதாக இருக்கிறதே கிடையாது. யோகத்தை பயில்வதால் பௌதீக எண்ணங்களிலிருந்து ஒருவன் படிப்படியாக விடுபடுகின்றான். யோக நெறியின் முக்கிய விளைவு இதுவே. எப்ப நம்ம அந்த உண்மையாவே நம்மளுடைய கிருஷ்ண பக்தி பண்ணும்போது பௌதீக ரீதியான எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு போயிடும். இதன் பிறகு திவ்யமான மனதையும் புத்தியையும் கொண்டு தன்னை பரமாத்மாவுடன் சமமாக கருதும் களங்கங்கள் ஏதுமின்றி பரமாத்மாவை உணரும் யோகி சமாதியில் நிலை பெறுகின்றான். நம்ம இப்ப அஷ்டாங்க யோகத்தை எடுத்துனாலுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை நம்ம மனசால தியானம் பண்றதான் நம்ம இங்க சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டாங்க யோகிகள் அந்த இதை நம்ம பார்த்தாலுமே கூட இங்க தன்னை பரமாத்மாவுடன் சமமாக கருதும் கலங்கங்கள் ஏதுமின்றி பரமாத்மாவை உணரக்கூடிய அந்த யோகி இருக்கார் இல்லையா, அது வந்து சமாதி நிலை அப்படின்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட யோகி வந்து சமாதியில் நிலை பெறுகின்றான். யோக பயிற்சி ஏறக்குறைய பதஞ்சலி முறையின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. சில அங்கீகரிக்கப்படாத கருத்துரையாளர்கள் ஆத்மாவை பரமாத்மாவோடு சமப்படுத்த முயல்கின்றார்கள். ஒருமைவாதிகள் அதனையே முக்தியாக கருதுகின்றனர். ஆனால் பதஞ்சலி யோக முறையின் உண்மை நோக்கத்தை அவர்கள் அறிவதில்லை. பதஞ்சலி முறையில் திவ்யமான ஆனந்தம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் தங்களது உரிமை கொள்கை பாதிக்கப்படும் என்ற பயத்தால் ஒருமைவாதிகள் இந்த திவ்யமான ஆனந்தத்தை ஏற்பதில்லை. அறிவிற்கும் அறிபவனுக்கும் உள்ள வேற்றுமை அத்வைதிகளால் ஏற்கப்படுவதில்லை. ஆனால் இப்பதத்தில் திவ்யமான புலன்களால் அனுபவிக்கப்படும் திவ்யமான ஆனந்தம் ஏற்கப்படுகின்றது.
யோக முறையின் புகழ்பெற்ற அறிஞரான பதஞ்சலி முனிவராலும் இது வலியுறுத்தப்படுகின்றது. மாமுனிவரான அவர் தனது யோக சூத்திரத்தில் புருஷார்த்த சூன்யானாம் குணானாம் பிரதி பிரசவ கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டா வா சிதி சக்தி இது என்று அறிவிக்கின்றார். ஆக்சுவலா நம்ம ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மனித சமுதாயம் உய்வு பெறுவதற்காக வியாசதேவரை தவிர்த்து 6 பேர் வந்து டிஃப்ரெண்ட் பிலாசபி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த யோக பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு உடல் சார்ந்த ஒரு இது, இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தியாலஜி பத்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அதை கிளியரா எடுத்து பார்க்கலாம். ஸோ அதை தவிர்த்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் அப்படின்ற இந்த 3 விதமான பிலாசபி வெரி ப்ரிடாமினண்டா இருக்குது. ஸோ இந்த சில ஒரு தரப்பட்ட மக்கள் என்ன பண்றாங்க, பகவானோட ஒருங்கிணைகிறது தான் வந்து நம்மளுடைய முக்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய சம்பிரதாயப்படி பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்த பிலாசபி அச்சிந்த பேத அப்பேத தத்துவம். பகவானோட குணங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம வந்து பகவானிடத்துல இருந்து வேறுபட்டிருக்கும். அவர் வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அந்த அணு ஆத்மா. அவரிடமிருந்து வந்த துகள் நம்ம. அவருக்கும் நமக்கும் வந்து குணங்கள் ஒன்றுபட்டாலும் நிறைய வேற்றுமைகள் இருக்கு. நம்ம அவரோட சமம் இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதை போன கிளாஸ்லயும் நம்ம வந்து படிச்சோம். சோ சமாதி நீங்க சொல்லப்படுறது எப்படின்னாக்கா பகவானோட ஒன்றிணைது அப்படின்றத விட பகவான் வந்து வேறுபட்டவர் அப்படின்ற ஒரு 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 புரிதலோட அவருடைய அந்த தன்மையில இனிமையாக இருக்கிறது அப்படின்ற பாக்குறோம். இந்த சிதி சக்தி எனப்படும் அந்தரங்க சக்தி திவ்யமானது. புருஷார்த்த என்றால் பௌதீக அறம், பொருள், இன்பம், இறுதியில் பரத்துடன் ஒன்றாவதற்கான முயற்சி ஆகியவற்றை குறிக்கும். அறம், பொருள், இன்பம், கடைசியாக பகவானோட ஒன்றாவது அந்த முக்தி. சோ பரத்துடன் ஒன்றாவதே கைவல்யம் என்று ஒருமைவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் பதஞ்சலி கருத்துப்படி கைவல்யம் என்பது ஜீவன் தனது ஸ்வரூபத்தை உணர்வதற்கு உதவும் அந்தரங்க சக்தியை குறிக்கும். ஸ்வரூபம் என்ன, நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன? நான் பகவானுடைய தாசானு. அந்த தன்னுணர்வு என்றாலே நாம் பகவானிடத்திலிருந்து வந்த ஒரு துகள். மீண்டும் நம்ம வந்து பகவானுக்கு எப்பவும் சேவை செய்யணும் அப்படின்ற அந்த சுபாவம். சோ பகவான் சைத்தன்யரின் சொற்களின் படி இந்நிலை சேத்தோ தர்ப்பண மார்ஜனம், மனம் எனும் அசுத்தமான கண்ணாடியினை தூய்மைப்படுத்துதல் எனப்படுகின்றது. இந்த தூய்மையே உண்மையான முக்தி ஆகும். நான் பகவானுடைய சேவகன்ற அந்த பாவம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வந்து உண்மையான முக்தி. ஆக்சுவலா நம்ம எதற்காக இந்த பௌதிக லோகத்துல வந்து கஷ்டப்படுறோம்? அவரை போலவே நானும் அனுபவிக்கணும், நானும் ஒரு செயல்களை செய்யக்கூடியவன், அந்த மாதிரியான ஒரு பாவத்துல நம்ம இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபம் என்ன? தாசன். சோ பவமகா தவாக்னி நிர்வாண என்னும் ஆரம்ப நிலை கொள்கையும் இக்கருத்துடன் ஒத்து போகின்றது. பாகவதத்தில் இது ஸ்வரூபேன வியவஸ்திதி என்று கூறப்படுகின்றது. பகவத்கீதையும் இந்நிலையினை இப்பதத்தில் உறுதி செய்கின்றது. நிர்வாணத்திற்கு, அதாவது ஜட வாழ்வை நிறுத்திய பிறகே ஆன்மீக செயல்கள், கிருஷ்ண உணர்வு எனப்படும் பகவானுக்கான பக்தி தொண்டு தோன்றும். எப்ப நம்ம வந்து இந்த பௌதிகமான செயல்கள்ல இருந்து விடுபடுறோமோ அப்ப ஆன்மீகமான செயல்கள்ல நம்ம ஈடுபடுவோம். இது வைசவர்சாவும் கூட. சோ இது பாகவதத்தின் வார்த்தையில் ஸ்வரூபேன வியவஸ்திதி, ஜீவனின் உண்மை வாழ்வு இதுவே என்று கூறப்படுகின்றது. ஆன்மீக வாழ்க்கை பௌதீகம் எனும் நோயினால் பாதிக்கப்படும் போது அது மாயை எனப்படும். நம்ம இப்ப எல்லாம் மாயில இருக்கோம். சோ அந்த ஆன்மீக வாழ்க்கை எப்ப பௌதீகமாக மாறுதோ அப்ப அது மாயை. இத்தகு பௌதீக நோயிலிருந்து முக்தி பெறும்போது ஜீவனின் உண்மையான நித்திய நிலை, அதாவது தனித்தன்மை அழிவதில்லை. பதஞ்சலியும் கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டாவா சிதி சக்திர் இதி என்னும் தனது கூற்றினால் இதனை ஒப்புக்கொள்கின்றார். திவ்ய ஆனந்தமான இந்த சிதி சக்தியே உண்மையான வாழ்வாகும். வேதாந்த சூத்திரத்தில் இது ஆனந்தமயோ பியாசாத் என்று உறுதி செய்யப்படுகின்றது. இந்த இயற்கையான திவ்ய ஆனந்தமே யோகத்தின் இறுதி லட்சியமாகும். சோ அந்த
பகவானை பத்தின உண்மை, பரம உண்மையை அனுபவிப்பதே வந்து இறுதி லட்சியம். இது பக்தி யோகத்தின் மூலம் எளிதாக அடையப்படுகின்றது. பக்தி யோகம் பகவத்கீதையின் 7ஆம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள யோக முறையில் சம்பிரக்ஞாத சமாதி, அசப்பிரக்ஞாத சமாதி என இரு வகையான சமாதிகள் உள்ளன. சமாதி அப்படின்றது வந்து பகவானோட ஒன்றிணைறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா அதே வந்து 2 வகையா சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம் திவ்யமான தலத்தில் நிலை பெறும்போது அவன் சம்பிரக்ஞாத சமாதியை அடைந்து விட்டதாக கூறப்படுகின்றான். அசப்பிரக்ஞாத சமாதியை அடைந்த பின்னர் பௌதீக இன்பங்களுடன் ஒருவனுக்கு எவ்வித தொடர்பும் இருக்காது. அப்ப அந்த சப்பிரக்ஞாத சமாதியை விட உயர்ந்த நிலை எது அப்படின்னா அசப்பிரக்ஞாத சமாதி. சோ இந்த 2 நிலை அந்த சமாதியில இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏனெனில் புலன்களால் விளையும் எல்லாவித சுகங்களையும் அவன் கடந்து விட்டான். இத்தகு திவ்ய நிலையில் ஒரு முறை நிலை பெற்று விட்ட யோகி அதன் பின் இதிலிருந்து என்றும் அசைக்கப்படுவதில்லை. கீழே விழக்கூடிய தன்மை அதுல இல்லை அப்படின்றத பாக்குறோம். இந்நிலையை அடைய முடியாத யோகி தோல்வி கண்டவனே. அந்த நிலையை எவனொருவன் அடையலையோ அவங்க வந்து தோல்வி கண்டவர்களே அப்படின்றத பாக்குறோம். பல்வேறு புலனின்பத்தை உள்ளடக்கிய இக்கால பெயரளவு யோக முறைகள் இதற்கு முரண்பாடாக உள்ளன. இப்ப நம்ம பாக்குற இந்த யோகங்கள் எல்லாமே வந்து வேறு விதமாக தான் நம்ம பார்க்கிறோம். போதையிலும் உடலுறவிலும் ஈடுபடும் யோகி கேலிக்கு உரியவன் ஆகின்றான். யோக பயிற்சியின் சித்திகளால் கவரப்படும் யோகிகளும் பக்குவமற்ற நிலையிலேயே உள்ளனர். யோகத்தின் ஜட விளைவுகளால் கவரப்படும் யோகிகள் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ள பக்குவ நிலையை அடைய முடியாது. எனவே உடற்பயிற்சி கேளிக்கைகளிலும் சித்திகளிலும் ஈடுபடுவோர் யோகத்தின் லட்சியம் அதனால் இழக்கப்படுவதை அறிய வேண்டும். கிருஷ்ண உணர்வே கலியுகத்திற்கு ஏற்ற மிகச்சிறந்த குழப்பத்தை விளைவிக்காத யோக பயிற்சியாகும். கிருஷ்ண பக்தன் தனது தொழிலில் இன்பமாக இருப்பதால் வேறு எந்த இன்பத்திலும் ஆர்வம் காட்டுவதில்லை. பக்தனோட தொழில் என்ன? பகவானுடைய திருப்திக்காக கைங்கரியம் பண்றதுதான் அவன் பக்தனுடைய தொழில். அதனால அவங்களுக்கு மற்ற விஷயத்துல, பௌதிக விஷயத்துல அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. ஹட்ட யோக, தியான யோக, ஞான யோக பயிற்சிகளில் நிறைய தொல்லைகள் உள்ளன. அது ரொம்ப கடினமான ஒன்று. அதிலும் குறிப்பாக போலித்தனம் நிறைந்த தற்போதைய யுகத்தில். ஆனால் கர்ம யோகத்திலும் பக்தி யோகத்திலும் இத்தகைய பிரச்சனைகள் ஏதுமே இல்லை. சோ இந்த கலியுகமே வந்து பாத்தீங்கன்னா அதோட குணமே வந்து அப்படிதான், ஏமாற்றும் தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது. சத்தியுகத்துல 10,000 வருடங்கள் வந்து மக்கள் இருந்தாங்க. அதனால அவங்க நிறைய வருடங்கள் வந்து தியானங்கள், தவங்கள் பண்ணாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திரேதாயுகம் 1000 சத்தியுகத்துல வந்து 1,00,000 அந்த மாதிரி ஆட்கள் இருந்ததுனால 40,000 வருடங்கள் 50,000 வருடங்கள் கூட அவங்க வந்து தியான நிலையில இருந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் ஸ்ரீமத் பாகவதத்துல. திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. 10,000, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1000 வருடங்கள், இப்ப நமக்கு 100 வருடங்கள் தான் இருக்கு கலியுகத்துல. ஏற்கனவே நமக்கு வந்து நிறைய குறைபாடுகள் இருக்கு. அதுல வந்து கிடைக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம வந்து பக்தி பண்ணணும். மத்த யோக பயிற்சிகள் சஞ்சலமான கலியுகம். அதனால இந்த கலியுகத்திற்கு உகந்த தர்மத்தை நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்கார். சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த இயக்கம் அதுதான் வந்து பகவானுடைய திருநாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம இங்க டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த யோகத்தை பார்த்தாலும் பிரபுபாதருடைய பர்போர்ட் மூலமா அவர் எல்லாத்தையும் கிருஷ்ண பக்தியோட கனெக்ட் பண்றாதுன்றதை நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. ஜட உடல் இருக்கும் வரை உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் எனும் உடலின் உந்துதல்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இது வந்து உடம்புக்கு உண்டான அந்த செயல்கள். ஆனா இதே விஷயத்த விலங்குகளும் பண்ணுது. அப்ப அதுல இருந்து நம்ம வேறுபடுறது என்ன அப்படின்னாக்கா இந்த பக்தி தொண்டு. ஆனால் தூய பக்தி யோகத்தில் இருப்பவன், கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவங்க இந்த உடலின் உந்துதல்களை சந்திக்கும் போது அவன் தனது புலன்களை தூண்டுவதில்லை. மாறாக வாழ்க்கைக்கான அத்தியாவசியமான தேவையை மட்டும் ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையையும் சாதகமாக ஆக்கிக்கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அவ்வப்போது நடக்கும் விபத்துகள், வியாதிகள், பஞ்சம், மிக நெருங்கிய உறவினரது மரணம் ஆகியவற்றை அவன் கண்டுகொள்வதில்லை.
ஆனால் பக்தி யோகத்தின் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் அவன் எப்போதும் கவனத்துடன் உள்ளான். விபத்துகள் கடமையிலிருந்து அவனை பிறழச் செய்வதில்லை. பகவத்கீதையில் இரண்டாவது அத்தியாயத்தில் 14வது பதத்தில் கூறியுள்ளபடி ஆகமா பாயினோ நித்யஸ் தாம்ச திதிஷஸ்வ பாரத. அவ்வப்போது வரும் இத்தகைய நிகழ்ச்சிகளை அவன் பொறுத்து கொள்கின்றான், ஏனெனில் இவை வந்து போகக்கூடியவை என்றும் தனது கடமைகளை பாதிக்காதவை என்றும் அவன் அறிவான். இவ்விதமாக அவன் யோக பயிற்சியில் உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். மொத்தத்துல என்ன ஒரு தொந்தரவுகள் வந்தாலும் பௌதீகமாக அதை பொருட்படுத்தாது நிலையாக கிருஷ்ண பக்தி தொண்டு செய்யறது வந்து சமாதி நிலை அப்படின்றத இந்த பதத்துல பார்த்தோம். 2 விதமான சமாதியை பார்த்தோம். சப்ரக்ஞ சமாதி நிலை, அசப்ரக்ஞ சமாதி நிலை அப்படின்றத பார்த்தோம். சோ எப்போ வந்து அந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து திவ்யமான ஒரு தலத்தை ஒருவர் அடைகின்றார்களோ அது சப்ரக்ஞ சமாதி அப்படின்னு பாக்குறோம். அதை விட உயர்ந்த நிலை வந்து அசப்ரக்ஞ சமாதி நிலை, அவங்க அதுல இருந்து தாழ்ந்து வருவதே இல்லைன்ட்டு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. இது ஸ்லோகம் 24. ச நிஸ்ய சயோன யோக்தவ்யோ யோகோ நிர்விண்ண சேதசா சங்கல்ப பிரபவான் காமம் ச தியாக்த்வா சர்வான் அசேஷதக மனசை வேதந்திரிய கிராமம் விநியம்ய சமந்ததக. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறளாமலும் ஈடுபட வேண்டும். மன அனுமானத்தினால் பிற எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். பொருளுரை. யோக பயிற்சியாளன் மன உறுதியுடனும் பாதையிலிருந்து பிறளாமல் பொறுமையுடனும் யோகத்தை கடைபிடிக்க வேண்டும். இறுதியில் அடையப்படும் வெற்றியில் நம்பிக்கை கொண்டு மிக பொறுமையுடன் வெற்றி அடைவதில் ஏற்படும் தாமதத்தினால் தளர்ச்சி அடையாது இவ்வழியில் முன்னேற வேண்டும். உறுதியான பயிற்சியாளனுக்கு வெற்றி நிச்சயம். பக்தி யோகத்தை பற்றி ரூபக சுவாமி கூறுகிறார். உத்சாகன் நிசத்சயாத் தைர்யாத் தத் கர்ம பரவர்தனாத் சங்கத்யாகத் சதோ விருத்வே சட்பிர் பக்தி பிரசித்யதி. இதயபூர்வமான உற்சாகம், பொறுமை, உறுதி, பக்தர்களின் சங்கம், விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுதல், சத்வகுண செயல்களில் இடையறாது ஈடுபடுதல், இவற்றின் மூலம் பக்தி யோக முறையை வெற்றிகரமாக பின்பற்றலாம். உபதேசாமிர்தம் 3. உறுதியை பொறுத்தவரையை கடலின் அலைகளால் தனது முட்டைகளை இழந்த குருவியின் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். ஒரு குருவி கடற்கரை முட்டைகளை இட்டது. ஆனால் பெருங்கடல்ல முட்டைகளை தனது அலைகளால் இழுத்து சென்று விட்டது. மிகுந்த வருத்தமுற்ற குருவி தனது முட்டைகளை திருப்பி தரும்படி கடலிடம் வேண்டியது. அம்முறையீட்டினை கடல் கண்டுகொள்ளவே இல்லை. எனவே குருவி கடலை வற்ற செய்வது என்று முடிவு செய்தது. தனது சின்னஞ்சிறு அழகால் கடல் நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. அதன் இயலாத உறுதியை கண்டு எல்லோரும் சிரித்தனர். இச்செய்தி பரவ இறுதியில் விஷ்ணுவின் மாபெரும் பறவை வாகனமான கருடன் இதனை கேட்டார். தனது சிறிய சகோதரி பறவையின் மீது கருணை கொண்ட அவர் குருவியினை காண வந்தார். சிறு குருவின் உறுதியினால் மனமகிழ்ந்த கருடன் உதவி செய்வதாக வாக்களித்தார். இவ்வாறு உடனடியாக குருவியின் முட்டைகளை திருப்பி தரும்படியாகவும் இல்லாவிடில் குருவியின் செயலை தான் செய்து விடுவேன் என்று கருடன் எச்சரித்தார். கடல் பயந்து போய் குருவியின் முட்டைகளை திருப்பி கொடுத்தது. இவ்வாறாக கருடனின் கருணையினால் குருவி மகிழ்விற்றது. அதுபோல யோக பயிற்சி, குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி யோகம் மிகவும் கடினமாக தோன்றலாம். ஆனால் யாரேனும் மிக உறுதியுடன் கொள்கைகளை பின்பற்றினால் கடவுள் நிச்சயமாக உதவுவார். ஏனெனில் தனக்கு உதவி கொள்வோனுக்கு கடவுள் உதவுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. ஸோ யோக பயிற்சியில உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கணும். அதுல இருந்து அந்த பாதையில இருந்து நம்ம பிறழக்கூடாது அப்படின்றத பாக்குறோம். ஸோ மனக்கற்பனையினால வரக்கூடிய அந்த ஜட ஆசைகள் எல்லாம் துறந்து புலன்களை வந்து அடக்கணும். அதுதான் வந்து யோக பயிற்சியோட உத்தமமான நிலை அப்படின்றத பாக்குறோம். ஸோ அதுக்கு இங்க ஒரு அனாலஜி கொடுக்கப்பட்டதுதான் வந்து அந்த குருவியால வந்து அந்த கடலை வற்ற செய்ய முடியாது. இருந்தாலும் அது வந்து உறுதியோடும் நம்பிக்கையோடும் அது அந்த செயலை எடுக்குது. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அது எப்ப அந்த உறுதியோடும் நிலைப்பாடோடும் இருக்கோ பிறழாமல், அப்ப அதுக்கு வந்து பகவானுடைய கருணை கண்டிப்பாக கிடைக்குது. இங்க கருடன் மூலமாக அந்த குருவிக்கு வந்து ஹெல்ப் கிடைச்சது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 25வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. 25. ஷனைரு பரமே ஹுதய திரிதி விஹிதய ஆத்மஸ்
ஆத்மசம்சதம் மன கிருத்துவானா கிஞ்சிதபி சிந்தையேத். மொழிபெயர்ப்பு: வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். பொருளுரை: வலுவான நம்பிக்கையானாலும் புத்தியானாலும் ஒருவன் புலன்களின் செயல்களை படிப்படியாக நிறுத்த வேண்டும். இது பிரத்யாஹாரா எனப்படும். உறுதி, தியானம், புலனடக்கம் ஆகியவற்றால் கட்டுப்படுத்தப்பட்ட மனம் சமாதி நிலை பெற்றாக வேண்டும். அந்நிலையில் ஜட வாழ்வில் வீழ்வதற்கான அபாயம் சிறிதும் கிடையாது. வேறு விதமாக கூறினால், ஜட உடல் இருக்கும் வரை ஜடத்துடன் தொடர்பு கொண்டுள்ள போதிலும் புலனுணர்ச்சியை பற்றி சிந்திக்க கூடாது. பரமாத்மாவின் இன்பத்தை தவிர வேறு இன்பம் எதையும் எண்ணக்கூடாது. கிருஷ்ண உணர்வை நேரடியாக பயில்வதால் இந்நிலை எளிதாக அடையப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. சோ இங்க வலுவான நம்பிக்கை, அதாவது அந்த மன உறுதி, அதுல இருந்து பிறழாம இருக்கிறது. அதனால அந்த மாதிரியான வலுவான நம்பிக்கையோட கூடிய புத்தியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமாதியில நிலை பெற முடியும். இந்த ஆன்மீக கிருஷ்ண உணர்வு என்றதே கிருஷ்ண கான்சியஸ் கொண்டு வரதே பயிற்சி தான். அதை தொடர்ந்து நம்ம வீழ்ச்சி அடைந்தாலும் அதுல நம்ம பிறழாம மீண்டும் மீண்டும் சில சமயம் நம்ம நல்லா முன்னேறிட்டே போற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு சர்க்கிள் வரும். அதுக்காக மனம் தளரக்கூடாது. மீண்டும் நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்காக வரல, சரி ஓகே நம்மளால சஸ்டெயின் பண்ண முடியலன்னு நம்ம விட்டுறக்கூடாது. திருப்பி திருப்பி நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த சமாதி நிலையில அமைந்த இந்த யோகிகளோட நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்க மீண்டும் மீண்டும் பயிற்சியில ஈடுபடுறதுனால மனம் தன்னில் மட்டுமே நிலைநிறுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். அந்த சமாதி நிலையில இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பாக்குறோம். மாதாஜி வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் கனெக்ஷன் யூடியூப் இதுக்கு போறேன். புக் வச்சிருக்கீங்களா கையில? நான் புக் இருக்கு மாதாஜி, என்கிட்ட இருக்கு. ஓகே மாதாஜி. 26ல இருந்து 30 வரைக்கும் வாசிச்சு நீங்களே பொருளுரை சொல்லிடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதோ யதோ நிஷலதி மனச்சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம் எய்தத் ஆத்மன் ஏவ வசம் நயேத். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். மனதின் இயற்கை சஞ்சலமானதும் நிலையற்றதும் ஆகும். ஆனால் தன்னுணர்வு அடைந்த யோகி மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதினால் கட்டுப்படுத்தக்கூடாது. மனதை அதன் மூலம் புலன்களையும் கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறான். மனதால் கட்டுப்படுத்தப்படுபவன் கோதாச, புலன்களின் தாசன் என்று அழைக்கப்படுகிறான். புலன்களின் தரம் கோஸ்வாமிக்கு தெரியும். திவ்யமான புலன் இன்பத்தில் புலன்கள் ரிஷிகேசரின், புலன்களின் உன்னத உரிமையாளரான கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. தூய்மையாக்கப்பட்ட புலன்களின் மூலம் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே கிருஷ்ண உணர்வு ஆகும். இதுவே புலன்களை முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் வழியாகும். யோக பயிற்சியின் உன்னத பக்குவ நிலை இதுவே. இதைவிட உயர்ந்தது வேற எதுவும் உண்டோ? இதுல புலன்களை கட்டுப்படுத்தணும் சொல்றாங்க. புலன்களை கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தினா புலன்கள் தானா கட்டுப்பாடாயிரும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துறவங்க கோஸ்வாமி அல்லது சுவாமின்னு சொல்றாங்க. அதுல அதுக்கப்புறம் அதாவது மனதால மட்டும் புலன்களை கட்டுப்படுத்தக்கூடாது. அது அவங்களுக்கு புலன்களின் கோதாச, புலன்களின் தாசன்னு சொல்றாங்க. ஆனா இந்த புலன்களை எப்படி புலன்களை எந்தெந்த வகையில போகும், எப்படி எல்லாம் போகும் அப்படிங்கிறது கோஸ்வாமிக்கு நல்லா தெரியும். இந்த புலன்களை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, இந்த புலன்கள் எல்லாமே நம்ம ரிஷிகேசர் கிருஷ்ணருடைய புலன்கள், அவர் சொன்னபடிதான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நம்ம நினைச்சோம்னு சொன்னா நம்ம புலன்கள் ஆன்மீகத்துலதான் போகும். நம்ம சும்மா நினைக்கிற புலன்களை கட்டுப்படுத்துறோம் அப்படின்னா அது இருக்காது, மறுபடியும் வேற பௌதிக உலகத்துக்கு தான் போகும். ஆனா தூய்மையான பக்தி தொண்டு மூலமா தான், கிருஷ்ண உணர்வுனாலதான் நம்ம புலன்களை கட்டுப்பாடு செய்யறதுதான் உண்மையான கட்டுப்பாடு அப்படின்னு சொல்றோம். இதுதான் இந்த பக்தி தொண்டினுடைய யோக பயிற்சி மூலமா தான் நம்ம புலன்களை கட்டுப்படுத்த முடியும். இதுதான் சிறந்ததுன்னு சொல்றோம். அடுத்து பதம் 27. பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைதி சாந்த ரஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன்
பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். அதாவது ஒரு யோகி அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பகவான் மேலேயே புலன்களை செலுத்துறவன் உத்தம சுகம் அடைவான், உயர்ந்த பக்குவத்தை அடைவான். அந்த ரஜோகுணத்தை கடந்து அவன் பிரம்மனிடம் இருக்கிற அந்த பிரம்மனுக்கு என்ன குணம் இருக்கோ அந்த குண ஒற்றுமையை அவன் உணர்வான். அதனால அவனுக்கு அவன் செஞ்ச முன் ஜென்மத்துல செஞ்ச பாவங்களின் விளைவுகள் இருந்து அவன் விடுபடுறான். பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதே பிரம்மபூத நிலையாகும். மத் பக்திம் லபதே பராம். பகவத்கீதை 18.54. மனம் பகவானின் தாமரை திருவடிகளை நிலை பெறாதவரை ஒருவன் பிரம்மனின் குணத்தில் நிலை பெற முடியாது. சேவை மன கிருஷ்ண பாதா ரவிந்தையு. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பது, கிருஷ்ண உணர்வில் இருப்பது உண்மையில் எல்லா ஜட களங்கங்களிலிருந்தும் ரஜோகுணத்திலிருந்தும் விடுபட நிலையாகும். ஒருத்தன் முக்தி நிலை அடையணும்னா ரஜோகுணத்திலிருந்து அவன் வெளிப்படணும். அந்த ரஜோகுணத்திலிருந்து அவன் வெளிப்படணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நித்திய தொண்டன் பகவானுடைய தாமர திருவடிகளை பற்றி அவருக்கு திவ்யமான தொண்டு செய்யறதுல இருந்தாதான் ஒருவனுடைய குணம் பிரம்மனுடைய குணத்துல நிலை பெற்றிருக்கும். அவன் அந்த எல்லா ஜட களங்கள்ல இருந்து விடுபடுவான், ரஜோகுணத்திலிருந்து விடுபடுவான். குஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷக ஸ்கேன பிரம்ம சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட களங்கங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். இந்த மாதிரி ஒரு யோகி சுய கட்டுப்பாடோட மனக்கட்டுப்பாடோட இடைவிடாது பகவானை தியானம் பண்ணிட்டே இருந்தா, யோக பயிற்சி செஞ்சுட்டே இருந்தா அவன் எல்லா ஜட களங்கத்திலிருந்து விடுபட்டு அந்த பகவானுடைய திவ்யமான அன்பு தொண்டுல அவன் நல்ல ஆனந்தம், நிலையான ஆனந்தத்தை அடைவான், பக்குவமான சுகம் உன்னத நிலையை அடைகிறான்னு சொல்றான். உன்னத நிலை அப்படின்னா அவன் திவ்யம் நிரந்தரமான ஆனந்தத்தை அடைவான். பொருளுரை: தன்னை உணர்வது என்றால் பகவானுடன் தனது உண்மை உறவு என்ன என்பதை அறிவதாகும். தன் உணர்வு அப்படின்னாலே பகவானுகிட்ட தான் எப்படி உறவு இருக்கு அதை அறிவதுதான் தன்னுணர்வு. பரமனின் அம்சமான தனிப்பட்ட ஆத்மாவின் உண்மை நிலை இறைவனுக்கு தெய்வீக தொண்டு புரிவதாகும். அதாவது அந்த பரமனுடைய அம்சமான நிலை அப்படின்னா ஆத்மாவின் நிலை என்னது? இறைவனுக்கு தெய்வீக தொண்டு புரிகிறதுதான். பரத்துடனான இத்தகு திவ்ய உறவே பிரம்ம சம்ஸ்பர்ஷ என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மகிட்டயே திவ்ய உறவு இருக்கிறதா இதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷதே யோக யுக்தாத்மா சர்வத்ர சம தர்ஷன. உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன் உணர்வு உடையவன் பரம புருஷரான என்னையே எங்கும் காண்கின்றான். உண்மையான ஒரு யோகி எல்லாத்துலயுமே பரம புருஷன் தான் எங்கும் இருக்காரு அப்படின்னு சொல்லி பரம புருஷனே காண்கிறான். கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகியே பக்குவமான பார்வையாளன். ஏனெனில் பரமனான கிருஷ்ணர் எல்லாரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பதை அவன் காண்கின்றான். ஈஸ்வர சர்வபூதானாம் கிருத்தேஷ அர்ஜுன திஷ்டதி. இறைவன் தனது பரமாத்மா ரூபத்தின் மூலம் பிராமணன், நாய் என இருவரின் இதயத்திலும் உரைகின்றார். பகவான் எப்போதும் திவ்யமானவர் என்பதையும் அவர் நாயுடன் இருந்தாலும் பிராமணனுடன் இருந்தாலும் பௌதீகத்தால் பாதிக்கப்படுவது இல்லை என்பதையும் பக்குவமான யோகி அறிவான். இதுவே பகவானின் உன்னதமான சமத்துவ நிலை. தனிப்பட்ட ஆத்மா குறிப்பிட்ட இதயத்தில் மட்டுமே உள்ளது, எல்லாருடைய இதயத்திலும் அல்ல. ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு இதுவே. யோக பயிற்சியில் உண்மையாக ஈடுபடாத எவரும் இவ்வாறு தெளிவாக காண முடியாது. கிருஷ்ண உணர்வினன் கடவுளை நம்புபவனின் இதயத்திலும் நம்பாதவனின் இதயத்திலும் அவரை காண முடியும். இது ஸ்மிருதியில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. ஆதத் வாச்ச மாத்ரு வாச்ச ஆத்மாஹி பரமோஹரி. எல்லா உயிர்வாளிகளின் மூலமான பகவான் தாய் அல்லது பாதுகாவலரை போன்றவர். குழந்தைகள் எல்லோரிடமும் தாய் நடுநிலையிலும் இருப்பது போல உன்னத தந்தையான அல்லது தாயான பகவானும் சமமாக நடந்து கொள்கிறார். எனவே பரமாத்மா எப்போதும் எல்லா உயிர்வாளிகளிலும் வீற்றுள்ளார்.
எல்லா உயிர்வாழிகளின் வெளிப்புறம் கூட கடவுளின் சக்தியில்தான் அமைந்துள்ளது. 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட போவதை போல கடவுளுக்கு ஆன்மீக சக்தி, பௌதீக சக்தி என 2 முக்கியமான சக்திகள் உள்ளன. ஆத்மா உயர்ந்த சக்தியை சேர்ந்ததாக இருப்பினும் தாழ்ந்த சக்தியினால் கட்டுப்படுத்தப்படக்கூடியது. ஆத்மா எப்போதும் இறைவனின் சக்தியில் தான் இருந்தாக வேண்டும். எல்லா உயிர்வாழியும் அவரின் ஏதாவது ஒரு சக்தியில் நிலை பெற்றுள்ளனர். யோகி சமநோக்குடன் காண்கின்றான். ஏனெனில் ஒவ்வொரு ஜீவனும் தனது கர்ம விளைவுக்கு ஏற்றாற் போல பற்பல சூழ்நிலைகளில் செயல்பட்டாலும் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனின் சேவர்களே என்பதை அவன் காண்கின்றான். ஜட சக்தியில் இருக்கும்போது உயிர்வாழி ஜட புலன்களுக்கு சேவை செய்கின்றான். ஆன்மீக சக்தியில் இருக்கும்போது அவன் நேரடியாக முழுமுதற் கடவுளுக்கு சேவை செய்கிறான். இரு விதத்திலும் ஆத்மா இறைவனின் தொண்டனே. இந்த சமநோக்கு பார்வை கிருஷ்ண பக்தனிடம் பூர்ணமாக உள்ளது. இத உண்மையான யோகியை பத்தி சொல்றாங்க மாதாஜி. இதுல ஒரு கிருஷ்ண உணர்வு இருக்கிற ஒரு யோகி பக்குவமா பார்ப்பான். எப்படி பார்ப்பான்னா, எல்லா இதயத்திலும் கிருஷ்ண பகவான் பரமாத்மாவாக இருக்காரு. அவர் எல்லா ஜீவராசியும் இருப்பார். பிராமணர்கிட்ட இதயத்தில் இருப்பார், நாய்கிட்ட இருப்பாரு. ஆனா அவர் எப்படின்னா அந்த நாய் குணம் அவருக்கு வராது. ஆனா எல்லாருடைய இதயத்தில் இருப்பாரு. பௌதீகத்தால் பாதிக்கவே படமாட்டாரு. அப்படிங்கறது ஒரு கிருஷ்ண பக்தன் உண்மையான யோகி இத அறிஞ்சுக்கிடுவான். அதே மாதிரி இப்ப ஆத்மா எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இதயத்தில், தனிப்பட்ட ஆத்மா எப்படின்னா குறிப்பிட்ட இதயத்தில் தான் இருக்கும். அதான் இருக்கும். எல்லா இதயத்துல ஆத்மா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நிறைய வேறுபாடு இதுதான். ஆத்மா வேறு, பரமாத்மா வேறு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத இந்த மாதிரி ஒரு ஆன்மீக யோக பயிற்சியில் ஈடுபடாதவங்க யாருக்குமே இது தெரியாது. ஆத்மா வேறு, உடல் வேறு அப்படிங்கிறது பகவத்கீதை, பாகவதம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. அதே மாதிரி இப்ப நம்ம பகவான் இருக்கிறாருன்னு நினைச்சா அந்த நட்புனா அந்த எல்லாருடைய இதயத்திலே நம்ம பகவானை கண்டிப்பா காண முடியும். அதான் ஸ்மிருதியில் கூட சொல்லியிருக்காங்க, உறுதி சொல்றாங்க. அப்புறம் பகவான் நம்மளுக்கு ஒரு பாதுகாவலா இருக்காரு. எப்படின்னா ஒரு தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க. தாய்க்கு ஒரு 10 குழந்தை இருந்தாலும் அந்த 10 குழந்தை மேல ஈக்குவலா தான் அவங்க பாசம் காமிப்பாங்க. அது மாதிரி பகவானுக்கும் ஜீவராசிகள் கிட்ட பாகுபாடே கிடையாது. எல்லா ஜீவராசிகளையும் ஒன்னாதான் நடத்துவாரு. ஒரு கெட்டவனா இருந்தா கூட அவனை எப்படி நல்வழிப்படுத்தி கிருஷ்ண உணர்வுல கொண்டு வரணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பாரு. ஆனா அவர் பரமாத்மா எல்லா உயிர்வாழியுமே இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெளிப்புற சக்தி கூட கடவுளின் சக்தியில் தான், பகவான் சக்தியில தான் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இதை நம்ம 7ஆவது அத்தியாயத்துல நல்லா பார்க்கலாம். ஆன்மீக சக்தி, பௌதீக சக்தி அப்படிங்கிற சக்தியில அதுல ஆத்மாதான் உயர்ந்த சக்தி. ஆனா அந்த ஆத்மா உயர்ந்த சக்தினாலும் தாழ்ந்த சக்தினாலும் அது கட்டுப்படாது. அது அதுக்கும் தனியான ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஆத்மா எப்பொழுதுமே இறைவனுடைய சக்தியில் தான் இருக்கும். இப்ப நம்ம உடல் இருக்குன்னா உடல் அழிஞ்சிரும். ஆனா ஆத்மா அழியாது. ஏன்னா அது நிலையானது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம எல்லா உயிர்வாழையும் ஏதாவது ஒரு சக்தியில நம்ம நிலை பெற்று இருக்கிறோம் அப்படின்னு. இதை எல்லாமே யோகிகள் கிருஷ்ண உணர்வுல இருக்கிற யோகிகள் இது எல்லாம் சமமா பாக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் இது ஆத்மா, இது உடல் அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளும் நம்ம கர்ம விளைவுகளுக்கு ஏற்ற மாதிரிதான் நம்மளுக்கு எல்லாமே செயல்படுது அப்படின்னு உண்மையான யோகி தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இறைவன் நம்ம எப்பயுமே இறைவனுக்கு சேவர்களாதான் இருக்கணும் எந்த சூழ்நிலையிலும். அதே மாதிரி இப்ப ஜட சக்தியில இருக்கிறப்ப ஜட புலன்களுக்கு வேலை செய்யணும். ஆனா ஆன்மீக சக்தியில இருந்து நேரடியா முழுமுதற் கடவுளுக்கு நம்ம பக்தி சொல்லி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் ஆத்மாவை எப்பயுமே இறைவனுடைய தொண்டன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் சமநோக்கு பார்வை. பக்தரிடம் இது பூரணமா இருக்கும். எப்பயுமே ஆத்மா கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி தான், பகவானை பத்தி தான் நினைக்கும், பகவானுக்கு தான் தொண்டு செய்யணும் அப்படிங்கறதுதான் இருக்கும் மனசுல அப்படின்னு சொல்றாங்க. யோமாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் மயி பஷ்யதி தஷ்யாகம் ந பிரணஷ்யாமி மே ந பிரணஷ்தி யதி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பது இல்லை. ஒருத்தன் எல்லாமே பகவான் தான், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறவன் அவனை ஒரு நாளும் இழப்பதே இல்லை. அவன் அப்படின்னா
அவன் பௌதிக செயல்களில் ஈடுபட மாட்டான், கெட்ட செயல் எதுவுமே செய்ய மாட்டான். அதே மாதிரி பகவானும் அவனை ஒரு நாள் கைவிட மாட்டாரு. பொருளுரை: கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை எங்கும் காண்பதும் கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் காண்பதும் நிச்சயமே. ஜட இயற்கையின் தனித்தனி தோற்றங்களை அவன் காண்பது போல இருந்தாலும் எல்லா கிருஷ்ண சக்தியின் தோற்றங்களே என்பதை அறிந்து ஒவ்வொன்றிலும் அவன் கிருஷ்ணரை உணர்கின்றான். கிருஷ்ணரின்றி எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். கிருஷ்ண உணர்வு கிருஷ்ணரின் மீதான அன்பை வளர்ப்பதாகும். இது ஜடத்திலிருந்து முக்தி அடைவதை விட உயர்ந்த நிலையாகும். தன் உணர்விற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண உணர்வின் இந்நிலையில் பக்தனுக்கு கிருஷ்ணரே எல்லாமாகி விடுவதாலும், பக்தன் கிருஷ்ணரின் மீதான அன்பில் முழுமை அடைவதாலும் பக்தன் கிருஷ்ணருடன் ஒன்றாகி விடுவதாக கூறலாம். பின்னர் கிருஷ்ணருக்கும் பக்தனுக்கும் இடையே ஒரு நெருங்கிய உறவு தொடங்குகிறது. அந்நிலையில் ஜீவனை அழிக்கவோ பக்தனின் பார்வையிலிருந்து பரமபுருஷரை விளக்கவோ இயலாது. கிருஷ்ணரில் கலப்பது ஆன்மீக அழிவாகும். பக்தன் அத்தகு அபாயத்தை ஏற்பது இல்லை. பிரம்ம சம்மிதியில் கூறப்பட்டுள்ளது: பிரம்மோஞ்சன சுரித பக்தி விலோசனேனே சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் யாம சுந்தரம் அசிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. இதுல எல்லாமே கிருஷ்ண பக்தன் எல்லாமே கிருஷ்ண காண்பதும் எல்லாமே எல்லா இடத்துல அவன் எங்கெங்க எதை பாக்குறோம்னா அது எல்லாமே கிருஷ்ணர் தான். ஒரு மரம் இருந்தா கூட இது கிருஷ்ணருக்கு சொந்தம். ஒரு இடம் நிலம் நம்ம இருக்கிற குடியிருக்கிற வீடு கூட இது கிருஷ்ணருடைய வீடு அப்படிதான் நினைப்பான். அதனால அவனுக்கும் கிருஷ்ண பக்தனுக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. எல்லாவற்றிலும் இறைவன், எல்லாத்துலயுமே கிருஷ்ணர் இருக்காரு அப்படிங்கிறத அவன் அடிப்படை கொள்கைய மனசுல வச்சுக்கிறான். அதனால அந்த கிருஷ்ண உணர்வு அவனுக்கு கிருஷ்ண உணர்வு அப்படின்னா கிருஷ்ணர் மீது அவனுக்கு அவ்வளவு அன்பு. இந்த மாதிரி எல்லா நாளையும் நினைக்க முடியாது. இது என்னது, இது எனக்கு தான் சொந்தம் அப்படிலாம் நினைப்போம். ஆனா கிருஷ்ண பக்தன் அப்படி நினைக்கவே மாட்டான். இது அவன் ஜட வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் விடுபட்டு நித்தியமான கிருஷ்ணர் உணர்வுலயே அவன் இருக்கிறான். அவன் தன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு தன்னையே மறந்துடுவான். எப்பயுமே கிருஷ்ணருடைய ஞாபகத்திலே இருப்பான். அவருக்கு தொண்டாற்றுதலே இருப்பான் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி இதனால கிருஷ்ணருக்கும் பக்தருக்கும் நெருங்கிய தொடர்பு ஒன்று ஏற்படுது. அதே அந்த கிருஷ்ண பக்தனுடைய பார்வையிலிருந்து பரமாத்மா விளக்கவே முடியாது. அவர் அவர் இல்லாம நான் இல்லை அப்படின்னு அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்ட பக்தரின் கண்களால் எப்போதும் காணப்படும் ஆதி புருஷரான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். பக்தரின் இதயத்தில் வீற்றுள்ள அவர் தனது நித்தியமான சியாம சுந்தர ரூபத்தில் எப்போதும் காணப்படுகிறார். இந்த நிலையில் உள்ள பக்தனின் பார்வையை விட்டு பகவான் விலகுவது இல்லை. பக்தனும் அவரது தரிசனத்தை இழப்பது இல்லை. இறைவனை இதயத்தினுள் பரமாத்மாவாக காணும் யோகியின் விஷயத்திலும் இதுவே உண்மை. தூய பக்தனாக மாறக்கூடிய இத்தகு யோகி தனக்குள் இறைவனை காணாமல் ஒரு கணமும் வாழ முடியாதவனாக விடுகிறான். செய்த மாட்டது பிரேமை. இந்த கிருஷ்ண பக்தனுக்கு அவ்வளவு ஒரு பிரேமை. அந்த கிருஷ்ணருடைய அழகு, அந்த மையிட்ட கண்கள் உள்ள கிருஷ்ணரை எப்பயும் மனசுல நினைச்சுப்பான். அதனால அந்த நினைப்பு அது அவன் மனசு விட்டு அழியாது. அதே மாதிரி பகவானும் அவனை விட்டு விலக மாட்டாரு. நித்தியமா அவர் உதவி, அதாவது சியாம சுந்தர ரூபத்துல எப்பயும் அவர் இதயத்துல இருக்காரு. அவரும் அந்த கிருஷ்ண பக்தன் அவரை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம 14 இருந்து 30 வரைக்கும் பார்த்திருக்கோம். நாளைக்கு திருப்பி கிளாஸ்ல வந்துருங்க. நான் வச்சது மற்ற ஃபுல் இதுவும் நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णववृन्द की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. प्रभुजी எல்லாருக்கும் हरे कृष्णा. நாளைக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வனிதா மாதாஜி. பிரபு. ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.
நாளைக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே